ஹாய் வணக்கம். வெல்கம் டு பிடி ஃபார்மர் சேனல். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். அது என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிடுவோம். ஓகே. அதாவது நம்ம சாப்பிடும்பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா விக்கல் வரும். ஓகே. அதாவது எல்லா பொருள் சாப்பிடும்பொழுதும் பார்த்தீங்கன்னா விக்கல் வராது. பட் இந்த காரம் ஸ்பைசியா சாப்பிடும்பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு விக்கல் அதாவது ஹக்கப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த விக்கல் வரும். இந்த ஒரு விக்கல் எதனால வருது அப்படிங்கிற ஒரு ரீசன பார்ப்போம். ஓகே. லெட்ஸ் என்டர் டு தி வீடியோ. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்பைசி அதாவது இப்போ மிளகா அந்த மாரி பார்த்தீங்கன்னா ஸ்பைசியா சாப்பிடும் பொழுது, அந்த ஸ்பைசியான சப்ஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா கேப்சைசின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்கும். இந்த ஒரு கேப்சைசின் அப்படிங்கிற கெமிக்கல் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம லங்ஸ்க்கு கீழ பார்த்தீங்கன்னா டயப்ராம் அப்படிங்கிற ஒரு பார்ட் இருக்கும். அந்த டயப்ராம் தான் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ஷன் அதாவது நம்ம ரெஸ்பிரேஷன் பண்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த டயப்ராம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம லங்ஸ் விரிஞ்சு சுருங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே. இந்த டயப்ராம்ல பார்த்தீங்கன்னா இந்த கேப்சைசின் போய் ஆக்ட் ஆகி இந்த டயப்ராம் பார்த்தீங்கன்னா சுருங்க செஞ்சுரும். அப்படி சுருங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா லங்ஸ் மேல போயிரும். அப்படி மேல போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்பிரேஷன் குறையும். ஓகே. அப்படி குறையும் பொழுது பார்த்தீங்கன்னா கிளாக்டிஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மசில் இருக்கும். ஓகே. அந்த கிளாக்டிஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்கவே நம்ம ஃபுட் ட்ராக்கையும் செப்பரேட் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது ரெஸ்பிரேட்டரி ட்ராக் உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுட் போகாம தடுக்கக்கூடிய ஒரு பார்ட் அப்படின்னா கிளாக்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிளாக்டிஸ பார்த்தீங்கன்னா குளோஸ் பண்ண வச்சிரும். ஓகே. அதாவது குளோஸ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த விக்கல் உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாரி பார்த்தீங்கன்னா இந்த டயப்ராம் கான்ட்ராக்ஷன் ஆகுறதுனால கிளாக்டிஸ் குளோஸ் ஆயிருது. குளோஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, நமக்கு விக்கல் ஏற்படுது. ஓகே. அதனால தான் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சில பேருக்கு நம்ம ஸ்பைசியா சாப்பிடும்பொழுது விக்கல் ஏற்படுறதுக்கான காரணம். மேக்ஸிமம் அளவுக்கு அதிகமான ஸ்பைசியான ஃபுட்ஸ் சாப்பிடுறத அவாய்ட் பண்ணிக்கங்க. அது நம்ம ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல பெல் ஐகான் இருக்கும். அதே மாரி கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்டையும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கங்க. அண்ட் இது போல வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் உங்ககிட்ட இருந்தா மறக்காம கமெண்ட்